டேய் டேய் உன்னதான்டா என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜென்ஃபாம் டிப்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எனக்கு இதாயிடுச்சு. என்னோட காரோட டயர் இருக்குல்ல, அது பஞ்சர் ஆயிடுச்சு. ஏன் தெரியுமா நான் இப்போ சோகமாக இருக்கேன்? என் காரோடது ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால ஒரு ஆள் வந்து அதை தள்ள போறாங்க இந்த வீடு வரையும். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க 1000 டன் வெயிட் காரு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. எப்படி வாங்கிட்டேன் சார், நீங்களும் முக்கியமான பேஷண்ட். ப்ளீஸ் எங்களை காப்பாற்றுங்க. நான் சென்னையில் இருந்து தமிழ்நாட்டுக்கு போகணும். ப்ளீஸ் என்னை தயவு செஞ்சு இந்த காரை நகர்த்தி அந்த ஊருக்கு கொண்டு போக முடியுமா? ஓ ஓகே, வாங்க தள்ளுவோம், வாங்க தள்ளுவோம். தள்ளுங்க தள்ளுங்க, நல்லா தள்ளுங்க. நான் போய் முன்னாடி ஏறி உக்காந்துக்கிறேன். லா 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 லா. என்ன தள்ளுறீங்களா இல்லையா? என்ன எல்லாரும் குதிச்சிட்டு இருக்கீங்க? இருங்க, தள்ளுறோம். நல்ல வேலை, சென்னையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். வீடு வரையும் இழுத்துட்டு போனதுக்கு ரொம்ப தேங்க்யூ. நீங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டீங்க. அதுக்கு சம்பளமாக இந்த 1 கோடி ரூபாவை வச்சுக்கோங்க. தேங்க்யூ. அந்த ஆளுக்கும் நான் கொடுத்துறேன். அதுக்கு இந்தாங்க இன்னொன்று 1 கோடி ரூபா. இப்போ 2 கோடி ரூபா கொடுத்துருக்குறேன். அதான் அந்த ஆளுக்கு 1 கோடி ரூபா, உங்களுக்கு 1 கோடி ரூபா. தயவு செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்க தான் எனக்கு இப்பவே கண்ணை கட்டுது. 1 கோடி ஒரு கோடி நீ பார்த்த 1 கோடி